வணக்கம் மக்களே, வெல்கம் டு மெட்ராஸ் ஒர்க் ஷாப். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு ஷார்ட் கோஸ்ட் ட்ரக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் என்கிட்ட ஒரு ஷார்ட் கோஸ்ட் ட்ரக் இல்லை, அதனால தான் இந்த ஷார்ட் கோஸ்ட் ட்ரக் வாங்கினேன். இது எங்கே வாங்கினேன்னா கேனடாவில் வாங்கினேன். அண்ட் த காஸ்ட் ஃபார் இட் வாஸ் அரவுண்ட் 26 or 27,000 சரியாக ஞாபகம் இல்லை. ப்ளஸ் ஷிப்பிங்கு, அதுக்கப்புறம் கெனேடியன் வேட்டு இது அதுன்னு போட்டு எனக்கு க்ளோஸ் டு 32 to 33,000 வந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து என் கசினை வச்சு அதை ஷிப் பண்ணேன். அதை ஷிப் பண்ணி இங்கே வந்து லேண்டிங் காஸ்ட் பார்த்தா எப்படி பார்த்தாலும் ஒரு 38,000 rupees ஆகிருக்கும். ஸோ தட்ஸ் அபவுட் த கார். ஸோ கார் என்னென்னா இது ஒரு புது மாடல். ஸோ ஷார்ட் கோஸ்ட் ட்ரக்குன்றது என்னென்னா ஒரு நம்ம ரெகுலர் ட்ரக் மாதிரி தான். இந்த இசூசு இந்த மாதிரி இருக்க ட்ரக்கை ஷார்டன் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க, மாடிஃபை பண்ணி ரேஸ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது தான் ஷார்ட் கோஸ்ட் ட்ரக். ஸோ இப்போ காருக்குள்ளே என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா பாடி கிளிப்ஸ் வந்து இதுலேயே நம்ம மவுண்ட் ஆகிருக்கும், பாடி ஷெல்லையே மவுண்ட் ஆகிருக்கும். ஒரு சிலிக்கான் இதில் பாடி ஷெல்லையே மவுண்ட் ஆகிருக்கும். அதனால் நமக்கு இந்த டென்ஷன் இல்லை, தொலைக்கிற டென்ஷன் கிடையாது, இதுலேயே இருக்கும். ஸோ இப்போ காருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளெக்சிபிள் சாசி. ஸோ ஜென்ரலி ஐ டோன்ட் ப்ரிஃபர் மெட்டல் சாசிஸ். ஏன்னா ஸ்டண்ட்லாம் பண்ணும்போது வந்து மெட்டல் சாசி பெண்ட் ஆகிடுச்சுன்னா பெண்ட் ஆனது தான். ஸோ இட்ஸ் ஆல்வேஸ் குட் டு ஹாவ் பிளாஸ்டிக் சாசி. அண்ட் திஸ் இஸ் நாட் எனி பிளாஸ்டிக், இது வந்து ரொம்ப டியூரபிளான ஒரு பிளாஸ்டிக்கு. ஸோ இது வந்து இப்போ நான் வாங்கியிருக்க வெர்ஷன் வந்து ப்ரஷ்டு வெர்ஷன். ஸோ ப்ரஷ்டு மோட்டார்ஸ் வரும். ஸோ ப்ரஷ்டு மோட்டார்ஸ்க்கும் ப்ரஷ்லெஸ் மோட்டார்ஸ்க்கும் வித்தியாசம் நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். ப்ரஷ்டு மோட்டார்ஸ்க்கும் ப்ரஷ்லெஸ் மோட்டார்ஸ்க்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் என்னென்னா அந்த கார்பன் ப்ரஷஸ் உள்ளே இருக்க அந்த கார்பன் ப்ரஷ் அந்த ஆர்மேச்சர் தான். இப்போது ப்ரஷ்டில் அது இருக்கும், ப்ரஷ்லெஸில் அது இருக்காது. அண்ட் திஸ் கார் இஸ் அ 4-wheel drive கார். சென்ட்ரலில் டிஃப்ரென்ஷியல் ஷாஃப்ட் ஓடுது. அதுக்கப்புறம் வி ஹேவ் அ ஆர்மா பிரஷ்டு இஎஸ்சி, சர்வோஸ், ஹெவி டியூட்டி சர்வோ இருக்குது. அதுக்கப்புறம் 12 டர்ன் ஆர்மா மெகா பிரஷ்டு மோட்டார் இருக்குது. ஏன் 12 turnsனால் the lesser the turn the more torque you will have and also the speed you will have more. இதுக்கு வந்து 3 cell அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் வி கேன் ஆல்சோ யூஸ் 2 cell. நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது வந்து 2 cell தான். ஏன்னா மேக்ஸிமம் போயிட்டோன்னா அது வந்து ஓவர் கில் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அது ஓவராக புஷ் பண்ணி அதை வந்து ஆக்சுவலி மோட்டர்ஸ்லாம் பேர்ன் ஆகிடும் சம்டைம்ஸ் ஓவராக அதை புஷ் பண்ணோன்னா. ஸோ இட்ஸ் பெட்டர் டு ஹாவ் இட் வித்தின் கண்ட்ரோல். ஸோ 3 cell சொன்னாங்கன்னா 2 cell யூஸ் பண்ணுங்கள், 6 cell சொன்னாங்கன்னா 4 cell யூஸ் பண்ணுங்கள். அதாவது இப்போ இன்கேஸ் ஆஃப் காம்படிஷன் இந்த மாதிரி டைமிங்னா நம்ம வந்து நிறைய புஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பட் இப்போ நமக்கு காம்படிஷன்லாம் எதுவும் கிடையாது. ஃபன்னுக்கு ரைட் பண்ணும்போது ஃபன்னாகவே ரைட் பண்ணுங்கள். இப்போ நான் இதில் பேரப் பண்ணியிருக்கிறது என்ன பேட்டரினா 2 cell 6000 mAh பேட்டரி. இந்த ட்ரக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா இன் ஜென்ரல் ஃபஸ்ட்டு இது வந்து ஆர்மாவுடையது. செகண்ட், இட் லுக்ஸ் ஃபென்டாஸ்டிக். இந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷான ஒரு காரை நீங்களே சொல்லுங்களேன். இது வந்து செமையாக இருக்கும், ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும், ஹேண்ட்லிங்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா இல் பி லோ டு த கிரவுண்ட். மான்ஸ்டர் ட்ரக் மாதிரி ஹையாக இருக்காது. ஸோ இப்போ சடன் டர்ன்ஸ்லாம் பண்ணோன்னா மான்ஸ்டர் ட்ரக் வந்து டம்பிள் ஆகும், அந்த பிரச்சனைலாம் இது கிடையாது. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும் ஓட்டுறதுக்கு. அண்ட் செகண்ட்லி இட் கம்ஸ் வித் அ ஸ்பெக்ட்ரம் டிரான்ஸ்மிட்டர். ஸ்பெக்ட்ரம் டிரான்ஸ்மிட்டரோடு வரும். ஏன்னா அஃப்கோர்ஸ் உங்கள் யாருக்கும் தெரியலனா ஆர்மா இஸ் அ பிராண்ட் ஓன்ட் பை ஹொரைசான். ஆல்சோ ஸ்பெக்ட்ரம் இஸ் ஓன்ட் பை ஹொரைசான் as well. ஸோ அதனால் ஹொரைசான் மேனுஃபேக்சர் பண்ணுற ஆர்மாக்கு ஸ்பெக்ட்ரம் டிரான்ஸ்மிட்டர் தான் தராங்க. அண்ட் இட்ஸ் அ 3 channel டிரான்ஸ்மிட்டர். ஆனால் நமக்கு வந்து இங்கே 2 channel தான் யூஸ் ஆகுது, 3 channel தேவையில்லை. இருந்தாலும் ஃப்யூச்சரில் ஏதாவது அப்கிரேட்ஸ் பண்ணோன்னா அப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லைட்டுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஆட் ஆன் பண்ணோன்னா அப்போ நம்ம அந்த 3rd channel யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஐ திங்க் எல்லாம் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம ஃபீல்டில் போய் இதோடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம்.
ஓகே, இப்போ கிரவுண்டுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம கார் ஃபஸ்ட்டு பேட்டரிலாம் கனெக்ட் பண்ணுவோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கனெக்டர் வந்து ஸ்பெக்ட்ரமுடைய IC3 கனெக்டர்ஸ் வந்தது. நான் வந்து இப்போ அதை டீன்ஸுக்கு மாற்றிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்மிட்டர் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ தட் நான் போடுற புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் வரும். ஸோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட்டில் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.